ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கிளி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிளி புரோட்டா சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இது புதுமையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு சிக்கன் சால்னா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் 1 இன்ச் பட்டை, 3 கிராம்பு, 1 ஏலக்காய், அதோட 1/2 டீஸ்பூன் பெப்பர், 3/4 டீஸ்பூன் ஜீரகம் எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் சோம்பு 1 டீஸ்பூன், கசகசா 1/2 டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அதோட 5 முந்திரி பருப்பு, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே போட்டு நல்லா வதங்கி வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து நீல ஷேப்பில் கட் பண்ணி அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா அதோட புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் எல்லாத்தையுமே போட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே போட்டு வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு 1/2 கப் துருவின தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சூப்பராக இருக்கும், அதையும் சேர்த்து 3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் மாற்றி அதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரை வச்சு அதில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் வேணும்னா போட்டு தாளிச்சிக்கலாம். அதை போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், நிறையா போட்டால் சூப்பராக இருக்கும். அதை போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சிக்கன் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எலும்போடு வாங்கி அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் சால்னாக்கு எலும்பும் சதையும் கலந்த மாதிரி சிக்கன் வாங்கினா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வாங்கி சிக்கனை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதோட ஒரு 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அந்த சிக்கனில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஜாரில் தண்ணியை ஊற்றி மிச்சம் இருக்க பேஸ்ட்டையும் தண்ணியில் நல்லா கலந்து விட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா ஊற்றி நல்லா சிக்கனோட அந்த மசாலா நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் போய் இந்த அளவுக்கு கிரேவி மட்டும் இருக்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஒரு 1.5லேருந்து 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5லேருந்து 2 கப் சரியாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் குழம்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். சிக்கன்லேருந்து வேறு தண்ணி வரும். இப்போது குக்கரை மூடி வச்சு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் வேகிற இந்த கேப்பில் நம்ம இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இட்லி பேட்டர் நம்ம எப்போவுமே வீட்டில் வச்சுருப்போம். அதை நல்லா திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். தட்டு இட்லிங்கிறதுனால நம்ம இடியாப்பம் பிளேட்டில் ஊற்றினா சூப்பராக இருக்கும். இடியாப்பம் பிளேட்டில் நம்ம மேலே அந்த ஷேப்புக்கு இலையை வெட்டி அதை கட் பண்ணி போட்டு நம்ம அதில் இட்லி பேட்டரை ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இலை போட்டு இட்லி ஊற்றும் பொழுது இட்லி நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் இட்லி வேக வைக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிச்சதும் இந்த பிளேட் எல்லாத்தையுமே உள்ளே வச்சு அதை அப்படியே நம்ம இட்லி வேக வைக்கிற டைமுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது 3 விசில் விட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதில் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கொத்தமல்லி இலைகள் அது ஒரு டேபிள் ஸ்பூன், இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் குழம்ப 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் ஒரு 1/2 கப் சுடுதண்ணி வச்சு ஊற்றிக்கலாம். ஆனால் இதுவே சரியாக இருக்கும். நம்ம கிளி இட்லி செய்கிறதுனால குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போது அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது முட்டை 1 ஊற்றி எடுத்துக்கலாம். எப்போவுமே கிளி இட்லி, கிளி புரோட்டா எது செய்கிறதா இருந்தாலும் ஆம்லேட் போடுறத விட இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி அதில் வெறும் பெப்பர், உப்பு மட்டும் போட்டு எண்ணெய் ஊற்றி அடியில் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு முட்டையை இதே மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளி இட்லிக்கு நடுவில் வைக்கும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஊற்றின இட்லி, நம்ம போட்ட முட்டை ப்ளஸ் நம்ம ரெடி பண்ண சிக்கன் சால்னா எல்லாமே ரெடியாக இருக்குது. ஒரு பெரிய வாழை இலை 1 எடுத்துக்கலாம். இலை உடையாமல் மடிக்கிறதுக்காக அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணி இப்போ நம்ம வேக வச்ச தட்டு இட்லி ரெடியாக இருக்குது. அதில் இருக்க வாழை இலையை ரிமூவ் பண்ணி தட்டு இட்லி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இப்போது அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நமக்கு தேவையான அளவு நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கன் சால்னாவை மட்டும் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே சிக்கனெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். பீஸை அப்படியே போடுறத விட இந்த மாதிரி ஒரு பீஸை குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு இந்த மாதிரி அது மேலே போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம பண்ணி வச்ச முட்டை
போட்டு அதுக்கு மேலேயும் சிக்கன் சால்னாவை வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கும் மேலே இன்னொரு தட்டை இட்லியை மேலே வச்சு நமக்கு தேவையான அளவு சிக்கன் சால்னாவை ஊற்றி அதுக்கும் மேலே குட்டி குட்டியாக சிக்கன்லாம் வந்து பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி லேயராக அடுக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். சால்னா வந்து நம்ம விருப்பம் போல் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போது இலையை நல்லா மடித்து விட்டு அதை வந்து ஒரு நூல் போட்டு அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு இலை கிழியாத அளவுக்கு நல்லா நூலை போட்டு கட்டிக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி ரெடியாக வச்சதுக்கப்புறமா ஒரு பேனோ இல்லை தோசைக்கல்லோ அதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நம்ம பண்ணி வச்ச கிளி இட்லி பார்சலை அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு அதை நல்லா இது பண்ணிக்கலாம். அதை மறுபடியும் திருப்பி போட்டு அதை ஒரு 4 நிமிஷம் நல்லா இந்த அளவுக்கு இலை வந்து கலர் மாறினதுக்கப்புறமா அதை வெளியே எடுத்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த த்ரெட்டை வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான கிளி இட்லி ரெடியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக அந்த சால்னாலாம் உள்ள இட்லியில் ஊறி அந்த முட்டையில் நல்லா அந்த சால்னா இறங்கி பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புரோட்டா சாப்பிட்டா ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, புரோட்டா சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறவங்க, அதிக விலை கொடுத்து கிளி புரோட்டாவை வீட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி வந்து சிக்கன் சால்னா செஞ்சு கிளி இட்லி செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் சால்னா, கிளி புரோட்டா, வெறும் புரோட்டா, சப்பாத்தி, கிளி இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.